I'm not gonna play, but maybe you should do whatever you need to erase. ஜிக்கு ஜிக்கு ஜிக்குனா ஜிக்கு ஜிக்கு ஜிக்குனா கையெல்லாம் ஜிக்குனாயிடுச்சு. ஹலோ மை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் த கிரேசி கேர்ள். அண்ட் நான் உங்கள் ஸ்வேதா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மிக்கி மவுஸ் டெய்லர் தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசில் இதனோட ஃபேவரட் கார்ட்டூன் எப்போதில் இதான் நான் உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ரொம்ப மொக்க போடாமல் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ரெட் கலர் நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன். இதை வந்து என்னோடய செகண்ட் ஃபிங்கருக்கும் லாஸ்ட் ஃபிங்கருக்கும் நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். நெயில் பாலிஷ் லைட்டாக இருந்தால் டபுள் கோட்டிங் கொடுத்துக்கோங்க. பிகாஸ் திக்காக ரெட் இருந்தால் தான் இந்த நெயில் ஆர்ட் நல்லாயிருக்கும். அதனால் கையில் கோமாளி மாதிரி கொஞ்சம் மெஹந்தி போட்டிருக்கேன், அதை இக்னோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒயிட் கலர் நெயில் பாலிஷ் இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸில் வச்சுக்கோங்க. இது வந்து பிளண்டான பென்சிலில் வந்து அந்த நெயில் பாலிஷ் டிப் பண்ணி இந்த மாதிரி ஒரு டாட் பேட்டர்ன் கிரியேட் பண்ணிக்கோங்க. டாப் டு பாட்டம் வர அந்த டாட் வந்து ஒரே சைஸில் அப்படி வரணும், அப்போ தான் அழகாக இருக்கும். இது நார்மல் பென்சில் தான், நெயில் ஆர்ட் பென்சில் அப்படிலாம் இல்லை. நார்மல் சாதாரண ஒரு பென்சில். அது வந்து அதோட நிப் மட்டும் பிளண்ட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் சேம் இதே பேட்டர்ன் நான் என்னோட பிங்கி ஃபிங்கருக்கும் அப்ளை பண்ணிக்கிறேன். மிக்கி மவுஸ் எங்கே போனேன், சீக்கிரவா. இந்த வந்துடுச்சு. நெக்ஸ்ட் நெயிலுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர் நெயில் பாலிஷை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது பிளாக் கலர் நெயில் பாலிஷு சேம் அதே மாதிரி ஏதாவது ஒரு சர்ஃபேஸில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் ஏர்பட் எடுத்து நான் இப்போ வந்து இதில் மிக்கி மவுஸ் ட்ரா பண்ண போகிறேன். இது மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய டாட் மாதிரி ஏர்பட் வச்சு வச்சுக்கோங்க. இது வந்து மிக்கியோட அந்த ஃபேஸாக இருக்க போகுது. அப்புறம் அதோட இயர்ஸ்க்காக ஒரு நார்மல் பென்சில், பிளண்டான பென்சில் எடுத்துகிட்டு சேம் அதே மாதிரி பிளாக் கலர் நெயில் பாலிஷ் டிப் பண்ணி அதோட இயர்ஸை வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நெயில் இந்த மாதிரி கிளியர் நெயில் பாலிஷ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இது மேலே வந்து ஆக்சுவலி கிளிட்டர் போட போகிறேன், அதனால் கிளியர் நெயில் பாலிஷ் நான் போட்டுக்கிறேன். அந்த கிளிட்டரை இந்த மாதிரி ஒரு பேப்பரில் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அப்புறம் அதை வந்து எடுத்து நெயிலில் இந்த மாதிரி டச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பண்ணிங்கன்னா அந்த நம்ம கிளியர் நெயில் பாலிஷ் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து இந்த கிளிட்டர் வந்து ஈஸியாக அது வந்து ஃபிட் ஆயிரும். ஈவனாக எல்லா பார்ட்ஸ் ஆஃப் த நெயில்லையும் அது ஒழுங்காக இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸஸாக இருக்கிறத இப்படி எடுத்துருங்க. அண்ட் இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் கிளியர் நெயில் பாலிஷ் ஒரு கோட்டிங் கொடுக்க போகிறேன். இது கண்டிப்பாக பண்ணுங்கள், இல்லைனா கிளிட்டர் வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இப்படி போடும்போது கிளிட்டர் வந்து வராது. ஸோ அதனால் கிளியர் நெயில் பாலிஷ் கண்டிப்பாக போட்டுருங்க. அப்புறம் தம் ஃபிங்கரில் இந்த மாதிரி ஒயிட் கலர் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து போ வரைய போகிறேன். அதுக்காக ரெட் கலர் நெயில் பாலிஷ் இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பென்சிலை டிப் பண்ணி போ வரைய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள், அது வந்து பிளண்ட்டாக இருக்கணும். பென்சிலோட அந்த டிப் வந்து பிளண்ட்டாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. பொறுமையாக பண்ணுங்கள், அப்போ தான் அந்த டிசைன் கொஞ்சம் அழகாக கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பேஸ் கோட்டிங் ஒயிட் வந்து காஞ்சிருக்கணும். உடனே பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்மஜ் ஆகும். ஸோ வந்து பேஸ் வந்து ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் பண்ணுங்கள். அப்புறம் நடுவில் வந்து பிளாக் கலர் நெயில் பாலிஷ் இந்த மாதிரி டிப் பண்ணி நான் அந்த ஒரு டாட் வச்சுட்டேன். க்யூட்டாக இருக்கும் அந்த போ பார்க்குறது. அண்ட் அவ்வளோதான் காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் த கிரேசி கேர்ள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். I'm not the girl that used to be. Sometimes I'm more than words. I'm beyond what I once was. I don't believe